வெல்கம் டு Salice யூடியூப் சேனல். இது நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஒரு சைட்டு திருச்சூலத்தில் நாங்கள் போட்டது ஒரு 8 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்டது ஒரு சோலார் யூனிட்டு. அங்கே நாங்கள் வந்து சோலார் பவர் பிளான்ட்டும் போட்டுருக்கோம், சோலார் வாட்டர் ஹீட்டரும் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து கிளைண்ட் வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் வாங்கினாங்க, ரெண்டாவது வந்து சோலார் நீங்கள் பார்த்துட்டீங்க பார்த்தீங்களா அந்த பவர் பிளான்ட் வாங்கினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோவாட் பவர் பிளான்ட்டு 1 கிலோவாட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஆஃப் கிரிட் சிஸ்டம். ஆஃப் கிரிட்னா பேட்டரி வச்சு யூஸ் ஆகுது. இது 4 பேனல் இதில் போட்டுக்கிறோம். அப்புறம் வந்து இது வீனஸ் சோலார் வாட்டர் ஹீட்டர். அந்த கிளைண்ட்டுக்கு மேலே வந்து வீனஸ் சோலார் வாட்டர் ஹீட்டர் தான் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பவர் பிளான்ட் போட்டோம். இது ரொம்ப ஹீட் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு மூடி வச்சுருக்காரு கிளைண்ட்டு. பயங்கரமாக ஹீட்டு கொதிக்க வருது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஹீட் மூடி வச்சுருக்குறாங்க. மூடி வச்சுருக்கனால அதனால் அதை கவர் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது ஆல்வேஸ் இப்போ சம்மர்னால கவர் பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து பேட்டரியை போய் செக் பண்ணிடலாம். உள்ள பேட்ரி இருக்குது, அந்த இன்வெர்ட்டர்லாம் உள்ளே தான் வச்சுருக்குறாங்க. அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்கள். இங்கே வந்து 2 பேட்டரி சிஸ்டம், 2 பேட்டரி போட்டுருக்கோம், ஒரு இன்வெர்ட்டர் போட்டிருக்கிறோம். ஸோ 2 பேட்டரி போட்டு எங்கள் வீட்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 10 டியூப்லைட்டு, ஒரு 6-7 ஃபேன் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ எல்லாமே சோலாராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸோ 8 இயர்ஸ் ஆச்சு. இப்போ பேட்ரி கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு, அதனால் எங்களை கால் பண்ணி பேட்ரி ரீப்ளேஸ் பண்ணுறக்காண்டி நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ அப்போ நான் ரெக்கார்டிங் பண்ணேன். தேங்க்ஸ்.